ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு இந்த தசகத்தோட 8வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். முதல்ல வார்த்தைகளை பிரித்து சொல்லலாம், பிறகு ஒவ்வொரு வரியும் சேர்த்து சொல்லலாம். த்வத்பக்த மௌலிரத ஷோபிச்ச லக்ஷலக்ஷம் த்வத்பக்த மௌலிரத ஷோபிச்ச லக்ஷலக்ஷம் वर्षाणि हर्षुलमना भुवनेषु कामम् वर्षाणि हर्षुलमना भुवनेषु कामम् सङ्गापयन् गुणगणं तव सुन्दरीभिः सङ्गापयन् गुणगणं तव सुन्दरीभिः सङ्गादिरेकरहितो ललितं चचार सङ्गादिरेकरहितो ललितं चचार त्वद्भक्तमौलिरत शोऽपि च लक्षलक्षं वर्षाणि हर्षुलमना भुवनेषु कामम् त्वद्भक्तमौलिरतशोऽपि च लक्षलक्षं वर्षाणि हर्षुलमना भुवनेषु कामम् सङ्गापयन् गुणगणं तव सुन्दरीभिः सङ्गादिरेकरहितो ललितं चचार सङ्गापयन् गुणगणं तव सुन्दरीभिः சங்காதிரேகரஹிதோ லலிதம் சசார. இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். அத்தக அதற்கு பிறகு, த்வத் பக்த மௌலிகி சக அபி உங்களுடைய தலை சிறந்த பக்தரான அந்த சித்திரகேது, சுந்தரீபிகி வித்யாதர அழகியரை கொண்டு, தவ குணகணம் உங்களோட கல்யாண குணங்களை, சங்காபயன் இனிமையாக பாடச் செய்து கொண்டு, சங்க அதிரேக ரகித சிற்றின்பங்களில் அதிக வேட்கை கொள்ளாதவனாகவும், ஹர்ஷுலமனாக மனமகிழ்ச்சி கொண்டவனாகவும், லக்ஷலக்ஷம் வருஷாணி லட்சக்கணக்கான ஆண்டுகள், புவனேஷு உலகங்களிலெல்லாம், காமம் விருப்பம் போல, லலிதம் சச்சார இன்பமாக திரிந்து கொண்டு வாழ்ந்தான். இப்போ இந்த ஸ்லோகத்தை முழுவதுமாக பாராயணம் பண்ணி இதோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். த்வத்பக்த மௌலிரத ஷோபி ச லக்ஷலக்ஷம் வர்ஷாணி ஹர்ஷுலமனா புவனேஷு காமம் சங்காபயன் குணகணம் தவ சுந்தரீபிः சங்காதிரேகரஹிதோ லலிதம் சசார. பகவானோட தரிசனத்தை பெற்ற பிறகு சித்திரகேது மிக நல்ல பக்தனாக வாழ்க்கை நடத்தினான். வித்யாதர அழகியர்களையெல்லாம் கூப்பிட்டு பகவானோட கல்யாண குணங்களை பாடச் செய்தான். சிற்றின்பங்களில் அதிகமாக பற்றுக்கொள்ளவில்லை. மனமகிழ்ச்சியோட லட்சக்கணக்கான ஆண்டுகள் புவனேஷு உலகங்களிலெல்லாம் இன்பமாக திரிந்து கொண்டு வாழ்ந்தான்.